ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு PIGEON. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புறாலாம் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு அப்டேட் இருக்குது. அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ண உடனே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கும் பண்ணுறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்டேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆனவருக்கு ஒரு பேர் வாங்கி போட்டாச்சு. அவன் நல்லாவே பேர் ஆகிட்டான். ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. மீதிலாம் போட்டானுங்க. முட்டை வைக்கிறது தான் பாய்க்கு இருக்குது. டப்பாலாம் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னு பாருங்கள். நம்ம ரக்கோயிட் ஆனுக்கும் அதுக்கு போட்ட பேரும் இருக்குது. ஆனால் இதுங்க முட்டையே வைக்கல. அது ஏன்னு தெரில எனக்கு. ஃபீமேல் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது போல். அதாவது சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது போல். மேலும் சரி தான். ஏன்னா நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். நம்ம கொஞ்சம் புறாங்களை கண்டுக்கிறத வந்து விட்டுட்டோம். ஃபீமேல் மேல் இருந்ததுக்கும் இப்போ பிச்சு போட்டு உடம்பு ஏற்றி போடணும். அப்புறம் நல்ல புறா இது. 2 காலையும் டபுள் ரிங் இருக்கும் அந்த ஃபீமேலுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒயிட் ஆன் இருக்கும். இதுக்கு ஜதை போட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், கள்ளி ஒரு 7-8 கள்ளி தான் இருக்குது அப்படின்ட்டு. அந்த காரணத்தினால பிரித்து போட்டிருக்கேன். இந்த புறாவுக்கு வந்து இப்போது வேறு ஒரு ஜதை பார்த்துருக்கேன் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில். அது கிடச்சிருச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து போட்டுருவேன். இந்த ஃபீமேலை வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே எல்லா புறமே வெளில வந்துடுச்சு. போன வீடியோவுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சி. வியூவர்ஸும் சரி, கமெண்ட்டும் சரி. ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணி இருந்தாங்க. உங்கள் ஊர் எது அப்படின்லாம் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்கெலாம் நம்ம ரிப்ளையும் பண்ணியாச்சு. அதேமாரியே எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் வீடியோ என்ன போடலாம், அந்தமாரி வீடியோ போடுற டாபிக் கிடைக்கிற மாரி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ வந்து நம்ம ஃப்ரெண்டுலாம் புறா சில பேர் வளர்த்துட்ருக்காங்க. அவங்க கேஜி ஒன்று ஒன்றா போய் நம்ம அவங்க புறா எல்லாத்தையும் பார்க்கலாம். நம்ம இன்னும் சில பெட்டு கூட வச்சுருக்கோம். அதெல்லாம் வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.